Good morning students, 11th standard biobotany, the living world, the organism of bacteria. In last previous class, the structure of bacteria and then different kind of cell wall, the shape of the bacteria, mode and arrangement of gram staining procedure, then different kind of gram positive character and then gram negative character. Last one, the life process of bacteria. Respiration, aerobic and then anaerobic. It is completed in your portion. Now the life process in bacteria, second point of nutrition. On the mode of arrangement, the bacterial cells, they can classify into two type of nutrition. One is a autotrophic method, another one is a heterotrophic methods. Autotrophic means bacteria can survive own food. In this manner for the growth and development. Next one, heterotrophic. They are depending upon the nutrition for growth and development to the other person. It may be parasite, another one saprophyte, then symbiotic. Their own kind of food material prepared the synthesis of bacteria, autotrophic bacteria. They further divided into photoautotrophs. Another one is a chemoautotrophs. Bacteria can use sunlight to prepare the food material for own kind. Photoautotroph. Photo means light. Auto means to prepare the own kind of food material. Chemotrophic. They do not have photosynthetic pigment. They lack of the chlorophyll pigment. So cannot uses the sunlight energy. So this type of bacteria obtain the energy from the organic and then inorganic material. So chemically used prepare the food material. Chemoautotrophic method. The photoautotrophic based upon the light. They are divided into photolithotrophs. The photolithotrophs, the hydrogen donor or inorganic. In the bacteria used as a sunlight for the source of food material, only used as a inorganic material, they are photolithotroph. For example, hydrogen is a inorganic material. Hydrogen is a inorganic material. So it is a photolithotrophic manner. Second one, photoorganotrophs. They utilize organic acid in the form of sulfur. For example, rhodospirillum bacteria. In photolithotrophs, they are divided into green sulfur bacteria and then purple sulfur bacteria. In this type of bacteria, hydrogen donor is a pigment of bacteroviridin. They are chlorophyll pigment. Bacteroviridin is the chlorophyll pigment. In this pigment are present in the different kind of bacteria, chlorobium. Then for bacteria or hydrogen donor in sulfite manner, bacteria chlorophyll of chlorosomes. So the pigment are purple in color. It is a chromasium type of bacteria. In two kind of bacteria, autotrophic mode of nutrition and then chemotrophic nutrition. Autotrophic are photo based upon the utilization of sunlight energy. In this sunlight energy, they are a inorganic material, photolithotrophs. Suppose this one is a organic material or obtained in a sunlight, photoorganotroph. Photolithotrophs, green sulfur bacteria and then purple sulfur bacteria. Green sulfur bacteria la bacteroviridin hydrogen donor, bacteroviridin present irukum pigment. So green color la irukanaala green sulfur bacteria nu solruvom, chlorobium example. Purple sulfur bacteria, hydrogen donor is a thiosulfate. So it is a purple sulfur. Thiosulfate la sulfate irukanaala purple sulfur bacteria nu solvom, example chromasium. Second one, photoorganotrophs.
photoorganotrophs, the utilize of energy in hydrogen donor or organic acid and then alcohol form. So it is a purple non-sulfur bacteria. So it is example of rhodospirillum. Second one, chemoautotrophic bacteria. Light is பண்ணி பண்றது வந்து photoautotrophன்னு சொல்லுவோம். Light இல்லாம chemical base பண்ணி பண்றதுல chemoautotrophic bacteria சொல்லுவோம். They do not have photosynthetic pigment of chlorophyll, so cannot use of sunlight energies. In this bacteria obtain the organic and then inorganic material. So chemical obtain பண்ணிக்குது, அந்த chemical organic mannerல இருந்துச்சுனா அதுக்கு பேரு chemolithotrophs. Suppose அது inorganic material இருந்துச்சுனா chemo lithotrophs. Suppose organic material இருந்துச்சுனா அதுக்கு பேரு chemo organotrophs. First upon chemo lithotroph, the bacteria obtain the material in chemical manner only for the inorganic material, for example sulfur, iron, hydrogen, nitrifying. The example of bacteria are theobacillus and then Ferrobacillus bacteria, Hydrosomonas bacteria. Next one, Nitrosomonas and Nitrobacter bacteria. They are a different kind of the chemolithotroph. The chemical energy obtained only for the organic matter of bacteria, chemo organotroph of bacteria, only for the release of energy. For example, methanococcus to obtain the methane bacteria. Acetic acid obtain பண்ணுச்சுனா acetobacter bacteria. Lactic acid obtain பண்ணக்கூடிய bacteria வந்து lactobacillus bacteria. Next one, heterotrophic. They are depending upon the another organism for the nutrition, heterotrophy. In this depending upon the organism, they have a three form. One is a parasite, another one is a saprophyte, third one is a symbiont. The example of parasite, mycobacterium. The example of saprophyte, bacillus mycoides. The example of symbiotic, rhizobium, root nodules. You know that parasite, they obtain the food material only for the living organism parasite. They obtain the food material from non-living organism saprophyte. They obtain the food material in two both of own kind of organism for a symbiotic relationship. இரண்டு உயிரிகள் சேர்ந்து பயனடைவாங்க ரெண்டு பேருமே. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபங்கையும் ஒரு பாக்டீரியாவும் இருக்குது அப்படின்னா, இதில் ரைசோபியம் பாக்டீரியா இருக்குது. ரைசோபியம் பாக்டீரியா வந்து பயர் தரும் நார்கள், பயர்கள்னு படிச்சிருப்போம்ல, பயர் தரும் நார்களில் அதோட ரூட் நாடியூல்ஸில் முடிச்சுக்க மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நிலக்கடலை செடியை எடுத்து வேரில் பார்த்திங்கன்னா நமக்கு டாட் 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 த்ரெட்டு போட்ட மாதிரி பபுள்ஸ் ஒன்று இருக்கும். அந்த பபுள்ஸ்குள்ளே இருக்கக்கூடியது ரைசோபியம் பாக்டீரியா. இன் திஸ் ரைசோபியம் பாக்டீரியா ஆர் ப்ரெசன்ட் இன் இயர் ரூட் நாடியூல்ஸ் ஆஃப் மெனி மோர் பிளான்ஸ். எக்ஸாம்பிள் ஆஃப் லெகுமினஸ் பிளான்ட், பயர் தரும் தாவரங்கள், நார் தரும் அவரை, துவரை, இந்த மாதிரி பயர் தரும் தாவரங்களில் அதோட ரூட்டில் நாடியூல்ஸை கிரியேட் பண்ணும். பிளான்ட்டுக்கு அது நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கும். அதே பிளான்ட் கிட்ட இருந்து அப்டைன் த ஃபுட் மெட்டீரியல், வாட்டர் அண்ட் தென் ஃபுட் ஃபார் க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்கும். ஸோ போத் பெனிஃபிட் ஆஃப் த டூ ஆர்கானிசம், சிம்பயாட்டிக் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவோம். இது வரைக்கும் 5 மார்க் க்வெஸ்சன், மோட் ஆஃப் நியூட்ரிஷன். Next one, reproductive form of bacteria, bacterial reproduction. In bacteria, the asexual reproduction are two type and then sexual reproduction. Bacteria reproduce asexually by binary fission, gonidia and then endospore formation. There are three type of manner. In binary fission, in during the unfavorable condition, the one cell are divided into two daughter form. Favorable condition, under favorable condition வரும்போது இந்த டூ டாட்டர், ஒரு செல் டிவைட் ஆகி டூ டாட்டர் செல்லை ப்ரொடக்ஷன் பண்ணும். டூ டாட்டர், ஸோ ஒன் செல் டூ டிவைடட் இன்டூ டூ டாட்டர் செல். ஃபஸ்ட்டு தே டிவைடட் இன்டூ ஏ சிம்பிள் மேனர் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன். இந்த இடத்துல சிம்பிள் மேனராக கன்ஸ்ட்ரக்ஷன், சின்ன செல்வாலில் கன்ஸ்ட்ரக்ஷன், ஒரு விரிவுகள் உருவாகும். ஃபைனலி த ரிசல்ட் ஆஃப் டூ செல்ஸ் ஆர் ப்ரொடக்ஷன் இன் ஒன் பாக்டீரியல் செல். ஆல்சோ நியூக்ளியர் are divided into two manner. First one is a cell wall and cell membrane are dividing. Next one is a nucleoid are dividing. So one cell to produce two daughter cell. Bi means two, fission means
to division of two cells from the parental of one cell, that is a binary fission. Second one, the asexual reproduction example, endospore, during unfavorable condition, favorable condition they produce the binary fission, unfavorable condition they produce the bacteria in spore during the inside of a cell wall. Cell wall kulla inside la, cell wall oda inside la or small notches kattigala uruvaakum, and the kattigalla vande bulges கட்டிகள் உருவாகும். ஃபார் எக்ஸாம்பிள், பேசிலஸ் மெகத்தீரியம் பாக்டீரியாவிலையும் ஸ்பீரோகாக்கஸ் பாக்டீரியாவிலையும் கிளாஸ்டீடியம் பாக்டீரியாவிலையும் தன்னை சரௌண்ட் பண்ணி, நியூக்ளியஸ் செல் மெம்பரேனை சரௌண்ட் பண்ணி, தி ப்ரொடியூஸ் த திக் கோட்டை, திக் கோட்டை ப்ரொடக்ஷன் பண்ணிக்கும். டியூரிங் அன்ஃபேவரபிள் கண்டிஷனாக இருக்கும்போது இந்த மாதிரி திக் கோட்டை ப்ரொடக்ஷன் பண்ணும். அதுக்கு ஃபேவரபிள் கண்டிஷன் வரும்போது த ஜெர்மினேட் இன் டு நியூ பாக்டீரியா, ஸோ டஸ் நாட் இன்வால்வ் இன் எ டூ செக்ஸ் ஆர்கன், ஒன்லி ஒன் செக்ஸ் ஆர்கன் இன் எ ரீப்ரொடக்ஷன், ஏசெக்சுவல் ரீப்ரொடக்ஷன். தேர் டூ கைண்ட் ஆஃப் ரீப்ரொடக்ஷன், ஒன் இஸ் எ எண்டோஸ்போர், த சரௌண்டிங் த எண்டோஸ்போர் ஆஃப் திக் கோட் வால் டியூரிங் த அன்ஃபேவரபிள் கண்டிஷன் டே ப்ரொடியூஸ் த இன்சைட் ஆஃப் த செல், இன் ஃபேவரபிள் கண்டிஷன் த செல்ஸ் ஆர் ரப்ஜர் அண்டு பேக்டீரியல் செல் ப்ரொடியூஸ்டு நியூ ஒன்ஸ். செகண்ட் ஒன் இஸ் எ பைனரி ஃபிஷன், ஒன் கைண்ட் ஆஃப் த செல் டு ப்ரொடியூஸ் த டூ டாட்டர் செல், இட் இஸ் எ பைனரி ஃபிஷன். Second one, sexual reproduction. Sexual reproduction in bacteria, formation of fission of gamete. Most of the bacteria, most of the bacteria sexual reproduction are absent. Sexual reproduction நம்ம பேக்டீரியாவை சொல்லவே கூடாது. sexual reproduction ஆ மேல் பேக்டீரியா ஃபீமேல் பேக்டீரியா இருக்குமா அப்படின்னு கேட்காதீங்க. பேக்டீரியல் வந்து வெர்டிக்கல் ரோலாக இருக்கும், ஹரிசாண்டலாக இல்லாமல் வெர்டிக்கல் சேஃபில் இருந்து தன்னை என்ன பண்ணிக்கும் அப்படின்னா நேர் சைடாக இல்லாமல் வெர்டிக்கலாக இல்லாமல் இந்த சைடு பாருங்கள் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரொடக்ஷன் பண்ணிக்கும். ஒரு பேக்டீரியல் செல்லும் இன்னொரு பேக்டீரியல் செல்லும் நேராக இல்லாமல் ஹாரிசோண்டலாக அவங்க வந்து தன்னோட ஜாயின் பண்ணிப்பாங்க. நாட் ஒன்லி ஃபார் த செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன், டு சேஞ்ச் இன்டு எ ஜெனட்டிக்கல் மெட்டீரியல் ஆஃப் ஒன் பேக்டீரியா டு அனதர் பேக்டீரியா, நாட் ஒன்லி இன்வால்வ் இன் மேல் பேக்டீரியா ஃபீமேல் பேக்டீரியா, ஒன்லி ஃபார் த எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஜெனட்டிக்கல் மெட்டீரியல் தேர் ஆர் செக்ஸுவல் ரெலவன்ட் டு த செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன், நாட் கம்ப்ளீட்லி செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன், தஸ் ஒன் இஸ் எ ரெலவன்ட் ஆஃப் செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷன். ஃபஸ்ட்டு ஸ்டெப் கான்ஜுகேஷன் மெத்தட், கான்ஜுகேஷன் மெத்தட். ஃபஸ்ட்டு லேடர்பர்க் அண்டு எட்வர்ட் தே ஆர் கான்ஜுகேஷன் எக்ஸ்பெரிமெண்டல் கண்டக்டட் இன் எ ஈக்வாலை பேக்டீரியா இந்த இயர் 1946. தே ஆர் ஜீன் டிரான்ஸ்பர்டு இன் திஸ் பேக்டீரியா டூ பேக்டீரியா ப்ரெசன்ட் இன் எ எக்ஸ்பெரிமெண்டல். த பேக்டீரியா அவுட்டர் சர்ஃபேஸ் ஃப்ளஜெல்லாம் அண்ட் தென் பைலி ப்ரெசண்ட்டாக இருக்கும். பைலி ஃபார் த அட்டாச்மெண்ட் ஆஃப் சர்ஃபேஸ் ஆஃப் அவர் பாடி. த பைலஸ் ஆர் க்ரோ இன் டு எ சைஸ், லார்ஜ் சைஸ், ஸோ இட் இஸ் இன்வால்வ் இன் செக்ஸுவல். திஸ் பைலி இஸ் கால்ட் அஸ் எ செக்ஸ் பைலி. த பிளாஸ்மிட் ஆஃப் டோனார் இன் எஃப் பிளஸ் ஆல்ரெடி யூ நோ தட் ஸ்ட்ரக்சர் ஆஃப் பேக்டீரியாவில் லாஸ்ட் பாயிண்ட் பிளாஸ்மிடில் டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பிளாஸ்மிட் பார்த்தோம். சம் பிளாஸ்மிட் ஆர் எஃப் பிளாஸ்மிட், அனதர் ஒன் இஸ் எ ஆர் பிளாஸ்மிட், கால் பிளாஸ்மிட் அண்ட் தென் ஆர்ஐ பிளாஸ்மிட், டிஐ பிளாஸ்மின்னு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பிளாஸ்மிட் பார்த்தோம். எஃப் மீன்ஸ் ஃபர்டைல், ஃபர்டைலாக இருக்கக்கூடிய ஒரு பேக்டீரியல் செல் நான் ஃபர்டைலாக இருக்கக்கூடிய இன்னொரு பேக்டீரியாவை ஃபர்டைலாக மாற்றக்கூடிய ப்ராசஸ்க்கு பேர் தான் கான்ஜுகேஷன்னு சொல்லுவோம். 1956 லேடர்பர்க் எட்வர்ட் அப்படின்ற சயின்டிஸ்ட்டு ஈகோலை பேக்டீரியாவில் எக்ஸ்பெரிமெண்ட்டை கண்டக்ட் பண்ணார். இப்போ பாருங்கள், கான்ஜுகேஷன் டியூப் இருக்கும், ரெண்டு பேக்டீரியா இருக்குது, ரெண்டு பேக்டீரியாவும் எம்பமாக இருக்காங்க அப்படின்னா சைடில் அட்டாச்மெண்ட்டாக இருக்காங்க. ஸோ டூ பேக்டீரியல் செல் ஆர் கனெக்டிங் லிங்க் பிட்வீன் த பைலஸ், பைலட் க்ரோ இன் டு எ டூ பேக்டீரியல் ஸோ பேக்டீரியல் செல், திஸ் பைலி இஸ் நோன் அஸ் எ செக்ஸ் பைலி பிகாஸ் டூ இன்வால்வ் இன் ஜெனட்டிக்கல் மெட்டீரியல் ஆஃப் ஒன் பேக்டீரியா டு அனதர் பேக்டீரியா. ஒன் பேக்டீரியாவுக்கு ஃபர்டைல் கெப்பாசிட்டி இருக்குது, அனதர் பேக்டீரியாவுக்கு ஃபர்டைல் கெப்பாசிட்டி இல்லை. ஸோ இந்த பேக்டீரியாவில் இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்மிட் அப்படிங்கிறது ஸ்மால் சர்க்குலர் ஜெனட்டிக்கல் மெட்டீரியல் ஆஃப் பேக்டீரியா, இட் இஸ் எ எக்ஸ்ட்ரா க்ரோமோ சோமல் சர்க்குலர் ஃபார்ம் இன் பேக்டீரியல் செல். ஸோ இன் திஸ் பேக்டீரியா ஜெனட்டிக்கல் மெட்டீரியல் ஆஃப் பிளாஸ்மின் டூ
helical manner, double stranded helical la irukum. One helical manner grow into a tube of pili. Pili tube to enter into the bacteria. Ipa parunga pili present a irukum. Pili tube connect agudhu sex la involve agaranaala in this pili are called as a sex pili. And then helical shape DNA strand to move into a one bacterial cell to another bacterial cell. So enter into that bacterial cell through the pilar tube. Then both two bacteria are a fertile capacity. One strand, another one is one strand to replicate to the another one. The DNA to synthesis of one kind of the material is known as a DNA replication. So one bacterial cell fertile capacity to involved in a another bacterial cell of fertile capacity. This process is a conjugation. Any inaivu abdin solvom. So next one, transformation. Transformation to genetical character of one bacteria to the another bacteria. For example, Friedrich Grift, the experimental conducted in 1928, they in a using of my mouse. Eliye use panni in the project pannaru. In this mouse, Diplococcus pneumonia fever erpadatha koodiya bacterial cell contain two kind of the cell material. One is a R strain, another one is a S strain. R means rough, S means smooth. ஒரு பாக்டீரியாவில் டிப்ளோகாக்கஸ் நிமோனியா பாக்டீரியா கண்டெயின் டூ டைப் ஆஃப் எஸ் ஸ்ட்ரெயின், ஆர் ஸ்ட்ரெயின் அண்ட் தென் எஸ் ஸ்ட்ரெயின். ஆர் மீன்ஸ் ரஃப், எஸ் மீன்ஸ் ஸ்மூத். டூ கைண்ட் ஆஃப் த ஸ்ட்ரெயின் அட்டன் இனிய இன்ஜெக்ட் மெத்தட், இன்ஜெக்ஷன் பண்ணின மெத்தட் எடுத்துக்கிறோம். த இன்ஜெக்ஷன் பண்ண மெத்தடை ஒன் ஸ்ட்ரெயின் ப்ரொடியூஸ் எ ஸ்மூத் கோட்டு. பிகாஸ் டு இன்ஜெக்ட் டு த பேக் மவுஸ்க்கு இன்ஜெக்ட் பண்ணுறோம். ஆர் ஸ்ட்ரெயின் பண்ணக்கூடியதில் வந்து த மவுஸ் லைவ் அண்ட் தென் எஸ் ஸ்ட்ரெயின் த மவுஸ் ஆர் டை. ஃபஸ்ட்டு இன்ஜெக்ட் டு த ஆர் ஸ்ட்ரெயின் த மவுஸ் ஆர் அலைவ். எஸ் ஸ்ட்ரெயின் டு இன்ஜெக்ட் டு த மவுஸ், மவுஸ் ஆர் டைஸ். ஹீட் கில்டு எஸ் டைப் ஆஃப் செல், எஸ் டைப் ஆஃப் செல் இன்ஜெக்ட் பண்ணி இன்ஜெக்ஷனில் எடுத்துக்கிறோம். எடுத்துகிட்டு ஹீட் பண்ணி கில் பண்ணும்போது பேக்டீரியா மவுஸ் ஆஸ் எ அலைவ். அண்ட் தென் ஆர் ஸ்டெயினு ப்ளஸ் ஹீட் கில்டு எஸ் ஸ்டெயின்னு போது மவுஸ் வந்து டை ஆகுது. ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஆர் ஸ்டெயின் டு இன்ஜெக்ட் இன்டு எ மவுஸ், தே ஆர் அலைவ். S strain to inject into a mouse, they are a dead. Heat killed S type of cell, they are a live. Heat killed S type of cell plus R type of cell, both cell injected into mouth, mouse are die. Because S R means rough coat, S means smooth coat. ஸ்மூத் கோட்டில் தே ஆர் பாலிசாக்ரைடு எக்ஸ்டர் கோட் ஆர் ப்ரெசன்ட் இன் எ பேக்டீரியல் செல். இன் திஸ் பாலிசாக்ரைட் கோட் ஆர் பாய்ஸ்னஸ். ஸோ ஹீட் கில்டு எஸ் டைப் ஆஃப் செல், த பாய்ஸ்னஸ் மெட்டீரியல் ஆர் டு லாஸ் தம் பவர், தன்னோட பவரை லாஸ் பண்ணிடுது. இப்போ நம்ம ஆர் டைப் ஆஃப் செல்லையும் ஹீட் பண்ணி எஸ் டைப் ஆஃப் செல்லை ரெண்டையும் இன்ஜெக்ட் பண்ணும்போது மவுஸ் வந்து டெட் ஆயிடுது. ரீசன் என்ன அப்படின்னா, டு சேஞ்ச் த டிஎன்ஏ ஆஃப் எஸ் ஸ்ட்ரெயின் டு ஆர் ஸ்ட்ரெயின், எஸ் ஸ்ட்ரெயினில் இருக்கக்கூடிய டிஎன்ஏ ஆர் ஸ்ட்ரெயினில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவை எஸ் ஸ்ட்ரெயினாக மாற்றிடுது. ஸோ எஸ் மீன்ஸ் பவர்ஃபுல். ஸோ ஆர் டிஎன்ஏ பவர்ஃபுல்லாக மாறி அந்த மவுஸ் வந்து டெட் ஆயிடுது. ஒரு பையன் ரொம்ப வீக்காக இருக்கான், அந்த வீக்கானவனை நல்லா போட்டு ஸ்ட்ராங்காக இருக்க ஒரு பையன் வந்து அடிச்சிட்றான் ஒருத்தனை. ஃபார் எக்ஸாம்பிள், எஸ் டைம்ங்கிற ஒரு பையன் ஸ்ட்ராங்காக இருக்கான், ஆர் டைம் வந்து ஆர்ங்கிற பையனை போட்டு நல்லா அடிச்சிட்றான். ஸோ அவன் வந்து இப்போ பவர்ஃபுல்லாக இருக்கிறது எஸ்ன்னு நம்ம சொல்லிடுறோம். இப்போ எஸ்ஸை வந்து முடியாமல் கிடக்கிறான், ஏன்னா நம்ம அவனை ஹீட் பண்ணிடுறோம். முடியாமல் கிடக்கக்கூடிய சூழ்நிலையில் மற்ற பர்சன் வந்து அவனை அட்டாக் பண்ணுறாங்க, ஈஸியாக அவன் அட்டாக் ஆயிடுவான், ஏன்னா தே ஆர் ஏ ஹேம்லெஸ். இப்போ ஆர் ஸ்டெயினாக இருக்கக்கூடிய பையன் வந்து எஸ் டைப் பையனுக்கு சொல்லி கொடுத்து அவனை வந்து பெரிய லெவலில் மாற்றிடுறான். ஸோ அதனால் அந்த டிஎன்ஏ வந்து டு சேஞ்ச் த கேரக்டர் ஆஃப் எஸ் ஸ்ட்ரெயின் டு த ஆர் ஸ்ட்ரெயின், எஸ் ஸ்ட்ரெயினோட கேரக்டர் ஆர் எஸ்ஸாக மாற்றிடுது. ஸோ ஜெனட்டிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஒன் பேக்டீரியாவிலேருந்து அனதர் பேக்டீரியாவுக்கு போகுது. இது இந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை டிஎன்ஏ ஹேஸ் த ஜெனட்டிக்கல் மெட்டீரியல் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக பயன்படுத்த ஒரு மெட்டீரியல்.
R means rough, S means smooth. Second one, the last point, Zinder and Ladenburg proposed the transduction method. Transduction method, Salmonella typhi form. Typhoid fever நம்ம காஸ் பண்ணதுல அந்த பாக்டீரியா தான் Salmonella typhi னு சொல்வோம். This page mediated DNA transfer. இது வந்து DNA transfer ஆகுது. For example, there are two type of mediator of transduction. One is a generalized transduction, another one is a specialized transduction. For example, one bacterial cell are present, the virus are attacked with the bacteria. வைரஸ் வந்து ஒரு பாக்டீரியாவை அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ண வைரஸ் வந்து அந்த வைரஸ் மூலமாக இன்னொரு பாக்டீரியாவுக்கு ஜெனட்டிக்கல் கேரக்டர் பாஸ் ஆகிறது தான் டிரான்ஸ்டக்ஷன்னு சொல்லுவோம். தே ஆர் டிஎன்ஏ ஆஸ் த ட்ரான்ஸ்ஃபர் ஃப்ரம் த மீடியேட்டர் ஆஃப் வைரஸ் பாக்டீரியா கில் த வைரஸ் ஆர் பாக்டீரியோ பேஜ். தீஸ் ஆர் டூ டைப் ஆஃப் டிரான்ஸ்டக்ஷன். ஒன் இஸ் ஏ ஜென்ரலைஸ்டு டிரான்ஸ்டக்ஷன், அனதர் ஒன் இஸ் ஏ ஸ்பெஷலைஸ்டு டிரான்ஸ்டக்ஷன். The third one of reproduction, transduction. The transduction experiment are conducted in Zinder and Ladenburg 1952. They conducted by the experiment of Salmonella typhi murium. They causes the typhoid fever. In this method, the transfer of genetical material from one bacteria to the another bacteria with the intermediate of virus, but transformation la the bacterial cell are transformed to the one DNA to the another bacterial cell of DNA, but the transduction are different manner. The intermediate are involved in a viral particle. There are two type of a transduction. One is a transduction, another one is a specialized transduction. Generalized ability of a bacteriophage to carry genetic நடந்து பாக்டீரியாவுக்கு வைரஸ் போச்சுன்னா அதுக்கு பேர் ஸ்பெஷலைஸ்டு ஆர் ரெஸ்ட்ரிக்டட் ட்ரான்ஸ்டக்ஷன் சொல்லுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், டீட்டெயிலாக சொல்ல இன்வால்வ் ஆகுது. தோ கான்ஜுகேஷன் மெத்தட், தென் டிரான்ஸ்ஃபார்மேஷன் மெத்தட், தேர்ட் ஒன் இஸ் ஏ டிரான்ஸ்டக்ஷன் மெத்தட். கான்ஜுகேஷனில் நம்ம வந்து செக்ஸுவல் ரீப்ரொடக்ஷனுக்கு ஈக்குவலாக சொல்கிறோம். நாட் இன்வால்வ் இன் ஏ டூ டைப் ஆஃப் பாக்டீரியா டு ஒன் இன்வால்வ் இன் ஏ பாக்டீரியல் செல். ஒன் இஸ் ஏ ஃபர்டைல் கெப்பாசிட்டி உள்ள செல், அனதர் ஒன் இஸ் ஏ நான் ஃபர்டைல் கெப்பாசிட்டி. ஃபர்டைல் கெப்பாசிட்டி உள்ள செல் நான் ஃபர்டைல் கெப்பாசிட்டியாக மாறுறது தான் கான்ஜுகேஷன்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன், டிரான்ஸ்ஃபார்மேஷன் டு ஜெனட்டிக்கல் மெட்டீரியல் ஃப்ரம் ஒன் பாக்டீரியா. ஒன் பாக்டீரியாவில் டிஎன்ஏ டிரான்ஸ்ஃபார்மேஷன் பண்ணுறத டிரான்ஸ்ஃபார்மேஷன்னு சொல்லுவோம். தேர்டு ஒன், டிரான்ஸ்டக்ஷன்னு சொல்லுவோம்.
The last 5 mark question, economic importance of bacteria. Idhila economic importance of bacteria paakalam. Bacteria is a both useful and then harmful material. In this bacteria are involved in a many more event of in human activities. Maybe they used as their food material to prepare the medicine, to prepare the food items, juice, jelly, all food items, and then industrial usage. There are a many more process involved in a bacteria, so it is a harmful useful material to carry the in bacteria nanmay நேம்ல நிறைய ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து பை த ப்ராடக்ட் ஆஃப் மில்க் இண்டஸ்ட்ரீஸ். ஃபஸ்ட்டு வென் த பேக்டீரியா ஆர் யூஸ்ஃபுல் இன் பெனிஃபிஷியல் ஆக்டிவிட்டி வாழக்கூடிய பேக்டீரியா அமோனிஃபிகேஷன் டு இன்வால்வ் இன் எ பேசில்லஸ் ராமோசஸ் அண்ட் தென் பேசில்லஸ் மைக்காய்டஸ் லாஸ்ட் இயர் பப்ளிக் கொஷின் லாஸ்ட் ப்ரீவியஸ் 2018 பப்ளிக் அமோனிஃபிகேஷன் டு கன்வெர்ட்டட் இன் காம்ப்ளெக்ஸ் ப்ரோட்டீன் டு ப்ரிப்பேர் த டெட் அண்ட் டீகேயிங் மெட்டீரியல் டு ரிலீஸ் இன் எ காம்ப்ளெக்ஸ் மெட்டீரியல் ஆஃப் ப்ரோட்டீன் அம்மோனியா டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பேக்டீரியா டு கன்வெர்ட்டட் இன் டு அமோனியம் சால்ட் ஃபார் எக்ஸாம்பிள் பேசில்லஸ் ராமோசஸ் பேசில்லஸ் மைக்காய்டஸ் இரண்டு பாக்டீரியாவும் இறந்து அழுகி போன கழிவுகளிலிருந்து காம்ப்ளெக்ஸ் சப்ஸ்டன்ஸை ஸ்மாலர் சப்ஸ்டன்ஸாக மாற்றி தரக்கூடியது தான் இந்த பாக்டீரியாவும் செகண்ட் ஒன் நைட்ரிஃபிகேஷன் டு கன்வெர்ட் அமோனியம் சால்ட் இன்டு நைட்ரைட்டு அமோனியாவை ப்ரோட்டீன் சிந்தசிஸ் அமோனியாவை மாற்றினா அமோனிஃபிகேஷன் அமோனியாவை நைட்ரைட்டாக மாற்றினா நைட்ரிஃபிகேஷன் நைட்ரைட்டை நைட்ரஜனாக மாற்றினா நைட்ரஜன் ஃபிக்சேஷன் சொல்லுவோம். நெக்ஸ்ட் ஒன் நைட்ரோபாக்டர் அண்ட் நைட்ரோசோமோனஸ் பாக்டீரியா டு கன்வெர்ட்டட் அமோனியம் சால்ட் இன்டு நைட்ரேட் அண்டு நைட்ரேட் ஃபார்ம் நைட்ரைட் அண்டு நைட்ரேட் ஃபார்ம் செகண்ட் ஒன் நைட்ரஜன் ஃபிக்சேஷன் எக்ஸாம்பிள் அசட்டோபாக்டர் கிளாஸ்டிடியம் ரைசோபியம் இன் திஸ் டைப் ஆஃப் பாக்டீரியா கன்வெர்ட்டிங் அட்மாஸ்பியரிக் நைட்ரஜன் இன்டு ஆர்கானிக் நைட்ரஜன் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய நைட்ரஜனை தாவரங்கள் பயன்படுத்தக்கூடிய ஆர்கானிக் நைட்ரஜனாக மாற்றக்கூடியது இந்த பாக்டீரியா நைட்ரோசோமோனாஸ் காம்பவுண்டை ஆக்சிடேஜன் உடச்சி நைட்ரஜனாக மாற்றும் ஆல் த ஆக்டிவிட்டீஸ் ஆஃப் த பாக்டீரியா டு இன்க்ரீஸ் த சாயில் ஃபர்டிலிட்டி இந்த நைட்ரஜனை ஃபிக்ஸ் பண்ணி தரனால மண்ணின் வளம் அதிகரிக்கும் தி ஃபர்டைல் கெப்பாசிட்டி ஆஃப் சாயில் தே ஹாவ் எ சாயில் ஃபர்டிலிட்டி இன் 5 மார்க் இருக்கும் ஸோ யூரினரி இன்ஃபெக்ஷனுக்கு தயாரிக்கிறதுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷனை
வராமல் தடுக்கிறதுக்கு இது பயன்படுது. அதுக்கப்புறம் நமக்கு டிபி மாதிரி வரக்கூடிய நோய்க்கும் இது மருந்தாக பயன்படுத்துகிறோம். நிமோனியா ஃபீவரும் க்யூர் பண்ணுறதுக்கு செப்சோமைசிஸ் கிரைசியஸ் செப்சோமைசிஸ் ஆரோஃபேசியஸ் ஆரோமைசின் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆரோஃபேசியஸ் ஆரோமைசின் இட் இஸ் யூஸ்டு டு ஊஃபிங் காஃப். காஃப் அப்படின்னா இருமல், வரட்டு இருமல்னு சொல்லுவாங்க. ஊஃபிங் காஃப்னா கக்குவான் இருமல் அப்படின்னு சொல்லுவோம். ஐ இன்ஃபெக்ஷன் கண் தொடர்பான நோய்க்கு மருந்தாக பயன்படுது. நெக்ஸ்ட் ஒன் குளோரோமைசிட்டின். தே அப்டைன் ஃப்ரம் த பாக்டீரியா செப்சோமைசிஸ் வெனிசுலே. வெனிசுலேலேருந்து அப்டைன் பண்ணுறாங்க. செப்சோமைசிஸ் வெனிசுலேலேருந்து அப்டைன் பண்ணுறாங்க. டே க்யூர் த டைஃபாய்டு ஃபீவர். நெக்ஸ்ட் ஒன் பேசிட்ராசின். பேசிட்ராசின் வந்து பேசிலஸ் லைக்னிஃபார்மிஸ் அப்படின்ற பாக்டீரியாலேருந்து அப்டைன் பண்ணுறாங்க. இட் இஸ் யூஸ்டு டு ட்ரீட் த சிஃபாலிஸ் பால் உறுப்பு தொடர்பான நோய்கள். நமக்கு வந்து பிறப்புறுப்பு யூரின் போகிற இடத்துல புண்ணு இந்த மாதிரி வந்துச்சுன்னா அதை க்யூர் பண்ணுறதுக்கு பயன்படுது. நெக்ஸ்ட் ஒன் பாலிமைசின். பேசிலஸ் பாலிமைக்ஸா அப்படின்ற பாக்டீரியாலேருந்து அப்டைன் பண்ணுறாங்க. இட் க்யூர் சம் பாக்டீரியல். எந்த ஒரு பாக்டீரியல் நோய்க்கும் மருந்தாக இதை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆன்டிபயாட்டிக் ஃபைவ் இருக்குது. மெடிசனோட நேம் இஸ் செப்சோமைசின்ஸ் ஆரோமைசின் குளோரோமைசின் பேசிட்ராசின் பாலிமிக்ஸின். தி அப்டைன் த ஆர்கானிசம் and then uses they are individual 5 mark question. Next one industrial uses of bacteria. பேக்டீரியா வந்து நம்ம லெபார்ட்ரியில் என்னென்ன என்னென்னக்கு யூஸ் பண்ணுறோம். ஃபார் எக்ஸாம்பிள் லாக்டிக் ஆசிட் ப்ரிப்பரேஷனில் யூஸ் பண்ணுறோம். லாக்டிஸ் அப்படின்ற பேக்டீரியாவும் லாக்டோபேசிலஸ் பல்காரிக்கஸ் அப்படின்ற பேக்டீரியாவும் மில்க்கை வந்து என்ன பண்ணுது அப்படின்னா லாக்டிக் ஆசிடாக மாற்றி கொடுக்குது. ஏன்னா மில்க்கு வந்து ஏற்கனவே அதில் வந்து லாக்டோஸ் பாலில் வந்து லாக்டிக் ஆசிட் இருக்குது. அப்போ இந்த லாக்டோஸ் சுகரை வந்து லாக்டிக் ஆசிடாக மாற்றி தர்றது தான் இந்த இது. ஸோ அதனால் பாலில் வந்து நம்ம லாக்டிக் ஆசிட் இருக்குன்னு சொல்லுவோம். அடுத்து வந்து வெண்ணெய் ப்ரிப்பரேஷனில் பயன்படக்கூடிய பாக்டீரியா செப்சோகாக்கஸ் லாக்டிஸ் அப்படின்ற பாக்டீரியாவும், அடுத்தது வந்து செப்சோகாக்கஸ் பல்காரிக்கஸ் சாரி லிக்னோகான்ஸ்டிக் சிட்ரோ ஓரம் அப்படின்ற பாக்டீரியாவும் பயன்படுது. அடுத்து சீஸில் பயன்படக்கூடியது வெண்ணெய் பாலாடைக்கட்டின்னு சொல்ல அந்த சீஸில் வந்து மில்க் இன்ட்டு பட்டர் சீஸ் அண்டு கேர்ட். யோகாட் அப்படின்றதும் தயிர் தான், கேர்ட் அப்படின்னாலும் தயிர் தான். ஸோ அதில் பயன்படக்கூடிய பாக்டீரியா லாக்டோபேசிலஸ் லாக்டிஸ் அப்படின்றதும் லாக்டோபேசிலஸ் அசிட்டோஃபோஃபஸ் அப்படின்ற பாக்டீரியாவும் பயன்படும். அடுத்து வந்து கேர்டில் லாக்டோபேசிலஸ் லாக்டிஸ் பயன்படுது. இந்த எல்லா பாக்டீரியாவும் பட்டர் சீஸ் கர்டு எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் மில்க் இன்ட்டு கர்டாக தான் மாற்றுறாங்க. பட் டு இன்வால்டினிய டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பாக்டீரியா. யாகாட்னாலும் தயிர் தான். அடுத்து வினிகர் ப்ரிப்பரேஷன். வினிகர் வந்து எதுக்கு பயன்படுத்து அப்படின்னா கெமிக்கலில் க்ளீன் பண்ணுறதுக்காக பயன்படுத்துவாங்க. ஹாஸ்பிட்டல்ஸில் யூஸ் பண்ணுவோம். ஃபுட் ஐட்டமில் கூட வினிகர் வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. டு க்ளீன் த மைக்ரோப்ஸ் தான் வினிகர்னு சொல்லுவோம். அசிட்டோபேக்டர் அசிட்டி அப்படின்றது தான் வினிகர் ப்ரிப்பரேஷனில் பயன்படுது. இன் திஸ் பாக்டீரியா எத்தில் ஆல்கஹால் அப்டைன் ஃப்ரம் த மொலாசஸ் பல கழிவுகள் பல கூழ்கள் இருக்குல்ல அதிலிருந்து ப்ரிப்பேர் பண்ண மெட்டீரியல்லேருந்து அது மூலமாக நமக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா நொதிக்க வச்சு அதை வந்து பாக்டீரியாவோட ஆக்டிவேஷன் தான் புளிச்சு போயிடும். அந்த புளிப்பு போனது அந்த புளிப்பில் இருந்து நம்ம வினிகரை வந்து அப்டைன் பண்ணுறோம். அதை லாக்டிக் ஆசிட் ஃபார்மில் நம்ம எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட் ஒன் ஆல்கஹால் ப்ரிப்பரேஷன். ஆல்கஹால் ப்ரிப்பரேஷன் கிளாஸ்ட்ரீடியம் அசிட்டோ புட்டிலிக்கம் அப்படின்ற பாக்டீரியா வந்து ஆல்கஹால்னால் நொதிச்சு போய் எப்படி பழைய சாதம்லாம் வச்சுன்னா ரொம்ப புளிச்சு ஒரு ஸ்மெல்லாம் வரும் அந்த ஸ்மெல் தான் நம்ம வந்து ஆல்கஹால்னு சொல்லுவோம். இதை வந்து எந்த பாக்டீரியா இன்வால்வ் ஆகுது அப்படின்னா ஆனரோபிக் டைப் ஆஃப் பாக்டீரியாவிலேருந்து தான் இது ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் லெமன் ஜூஸ் போட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே வச்சுருங்க வெறும் ஸ்மெல்லாம் வரும். அந்த இடத்துல ஆல்கஹால் நம்ம ஸ்மெல் நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த ஆல்கஹால் ஸ்மெல்லுக்கு இருக்குது அந்த பாக்டீரியா வந்து ஆனரோபிக் டைப் ஆஃப் பாக்டீரியா. நெக்ஸ்ட் ஒன் ரெட்டிங் ஆஃப் ஃபைபர்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம தென்னைமட்டை ஆறு ஓரம் குளத்தோரம் இருக்கிறவங்களுக்குலாம் பாருங்கள் அப்படின்னா நிறைய தென்னை மரம் வச்சுருப்பாங்க. அதில் மட்டை உரிச்சு நார் கயறு திரிப்பாங்க. அந்த நாரை வந்து ரெண்டு நாளைக்கு அப்படியே தொட்டியில் போட்டு ஊற வச்சுருவாங்க. ஸோ கிளாஸ்ட்ரிடியம் டெட்டிடியம் அப்படின்ற பாக்டீரியா அந்த நாரில் அப்டைண்டாக இருக்கும். அதை வந்தோடனே என்ன ஆகுது அப்படியே குள குளன்னு ஒரு மாதிரி ஆகிடும். அதை வந்து அப்படியே பிரித்து நாரா திருச்சுப்பாங்க. த ஃபைபர் ஈல்டிங் பாக்டீரியா கிளாஸ்ட்ரிடியம் டெட்டனேசம் இண்டிவிஜுவல் 2 மார்க் கொஸ்டின். விட்டமின் டு ப்ரிப்பேர் த விட்டமின் நமக்கு விட்டமின் டேப்லெட் நம்ம நிறையா சாப்பிட்ருப்போம். எக்ஸிரிசா கொலை பாக்டீரியாவும் கிளாஸ்ட்ரிடியம் பாக்டீரியாவும் லிவிங் இன் ஏ இண்டஸ்ட்ரியல் ஆஃப் ஹியூமன் பீயிங் நம்மளோட
இது வந்து குடல்ல வாழ்ந்துட்டு நமக்கு தேவையில்லாத மைக்ரோப்ஸ் ரிமூவ் பண்ணி தரும். ஸோ விட்டமின் கே அண்ட் விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் டேப்லெட் மூலமாக அது நம்ம ப்ரிப்பேர் பண்ணி தருது. அந்த டேப்லெட் எடுத்தோம்னா கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கிளாஸ்ட்ரிடியம் அசிட்டோஃப்ளோட்டிக்கும் விட்டமின் பி டூ ப்ரிப்பேர் பை த ஃபர்மெண்டேஷன் ஆஃப் சுகர். சுகரை வந்து நொதிக்க வச்சோம்னா லெமன் ஜூஸே ப்ரிப்பேர் பண்ணீங்க அதெல்லாம் புளிச்சு போன ஸ்மெல் வரும். அதில் தான் அந்த பாக்டீரியாவோட ஆக்டிவேஷன் இருக்குது. அது என்ன பாக்டீரியா அப்படின்னா கிளாஸ்ட்ரிடியம். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம கிளாஸ்ட்ரிடியம் பார்க்கணும் அப்படின்னா இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ரைசோபியம் பாக்டீரியா எனக்கு நான் பார்க்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நிலக்கடலை செடி இருக்கும் அதோடய ரூட்டில் பாருங்கள் முடிச்சு முடிச்சா இருக்கும். அந்த ரூட்டை எடுத்து நம்ம கட் பண்ணி மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கும்போது தே ஆர் ஏ ஸ்ட்ரக்சர் ஆஃப் ரைசோபியம். அதே மாதிரி தயிரில் இருந்தாலும் பாக்டீரியாவோட ஸ்ட்ரக்சர் நமக்கு தெரியும். பேசலஸ் பாக்டீரியா இருக்கனால காக்கஸ் பேசலஸ்னால் அந்த ஷேப்பில் தெரியும். காக்கஸ்னால் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும், பேசலஸ்னால் பாக்ஸ் டைப்பில் இருக்கும், அடுத்து வந்து ஸ்பைரல் ஸ்பிரிங் மாதிரி இருக்கும். விப்ரியோ அப்படிங்கிறது கால் புள்ளி வைப்போம்ல நம்ம கமா போடும்ல அந்த ஷேப்பில் இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் கரிங் டீ அண்ட் டொபேக்கோ. டீ கா டீ வந்து தேயிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணுறோம். காஃபி வந்து சீட்லேருந்து அப்டைன் பண்ணிக்கிறோம். அடுத்து மைக்ரோ காக்கஸ் கேண்டிடன்ஸ் பேசில்லஸ் மெகாத்தீரியம் இந்த ரெண்டு பாக்டீரியாவும் தான் இருக்கும். ஸோ வாசனை ஃபார் த டீ அண்ட் டொபே டியூரிங் த ஃபர்மெண்டேஷன் ஈவெண்ட். அதனால தான் டீ காஃபியெல்லாம் கொதிக்க வச்சு சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர் நமக்கு தெரியும். பாலே பாருங்கள் ஸ்மெல் வராது, அதே நீங்கள் கொதிக்க வைக்கும்போது அதில் அந்த ஃப்ளேவர் நமக்கு அதிக அளவில் கிடைக்கும். இது எல்லாம் பாக்டீரியாவோட இண்டஸ்ட்ரியல் யூசஸ். தே ஆர் சாயில் ஃபர்டிலிட்டி ஆன்டிபயாட்டிக் இண்டஸ்ட்ரியல் யூசஸ் ஆஃப் இண்டஸ்ட்ரியல். நெக்ஸ்ட் ஒன் தே ஆர் ஏ ஹேம்ஃபுல் ஆக்டிவிட்டிஸ். இவ்வளோ நன்மை செய்யாலும் பாக்டீரியா நமக்கு கண்டிப்பாக தீமையும் தான் செய்யுது. அது பிளான்ஸ் அண்ட் தென் அனிமல்ஸ். ஃபஸ்ட்டு ஒன் த பிளான்ட் டிசீஸ் இன் பாக்டீரியா ரைஸ் ஆப்பிள் கேரட் சிட்ரஸ். சிட்ரஸ்னால் எல்லாமே எழுதிக்கோங்க. நெல் ஆப்பிள் கேரட் சிட்ரஸ்னா லெமன் காட்டன் பருத்தி பொட்டேட்டோ உருளை இதில் தான் டிசீஸ் காஸ் பண்ணுது. ரைஸில் வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டிசீஸை காஸ் பண்ணும். அதில் ஒன்று பாக்டீரியல் ஃப்ளைட். பாக்டீரியல் ஃப்ளைட் அப்படின்னா பாக்டீரியல் வெப்பு நோய் அப்படின்னு அர்த்தம். இது வந்து சாந்தோமோனஸ் சயின்டிஃபிக் நேம் சாந்தோமோனஸ் ஒரைசா அப்படின்ற பாக்டீரியா நோய் கிருமி ஏற்படுத்துது. நெல் செடி பார்த்திங்கன்னா மஞ்சள் மஞ்சளாக இருக்கும், அது காரணம் இந்த பாக்டீரியா. ஆப்பிள் ஆப்பிளில் பார்த்திங்க அப்படின்னா ரெட் கலராக மாறிடும், அதனால் அதுக்கு பேர் ஆப்பிள் ஃபயர் பிளாட்னு சொல்லுவோம். எர்வானியா அமிலோவோரா பாக்டீரியா. அடுத்து வந்து கேரட்டு அழுகி போயிடும். கேரட் அழுகிறதுக்கு காரணமான பாக்டீரியா பேர் எர்வினியா கேரட்டோ ஓரா. கேரட்டு கேரட்டோ ஓரா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிட்ரஸ் கேங்கர் சாந்தோமோனஸ் சிட்ரி. இப்போ லெமன் பார்த்திங்க படுத்தும் ஷிப் அப்படி
ஹியூமன் போவைன் டியூபர் வந்து பிரெயினில் இருக்கக்கூடிய பிரெயினுக்கு போகிற நர்வ்ஸ் ஆஃப் நெக்ஸ்ட் ஒன் தான் காஸ் பண்ணும் அப்படின்றது பாக்டீரியாவில் வந்துச்சு பேர் கால மஞ்சள் டைஃபாய்டு சால்மோனெல்லா முறையும் டைஃபாய்டு ஏற்படுத்தும் நிமோனியா ஃபீவர் டிப்ளோ பாக்டீரியாவில் வந்ததுக்கப்புறம் அந்த பாக்டீரியா மூலமாக ஈக்கு போய் நம்ம எல்லாத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகும் நெக்ஸ்ட் ஒன் எல்லாம் புண்ணு வரும் இது வந்து நோய் திஸ் இஸ் எக்கனாமிக் இம்பார்ட்டன்ட் ஆஃப் பாக்டீரியா நல்லா தரவாக பார்த்துக்கோங்க ஏதாவது டவுட் அப்படின்னா கால் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் த ஹியரிங்